ஹலோ வியூவர்ஸ், என்னோட சேனலுக்கு இன்றைக்கி உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஒரு சளிக்கான சிறந்த ஒரு கஷாயம் பார்க்க போகிறோம். இந்த கஷாயத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மருந்து. இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த கஷாயத்தை குடிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்ட் இருக்கும். எஃபெக்ட் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நல்ல தீர்வும் கிடைக்கும். இதை நீங்களே வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. ஓமவல்லி இலை. இந்த ஓமவல்லி இலை கிடைக்காதவங்க ஓமம் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சித்தரத்தை, இது மிளகு, சீரகம், மஞ்சள் தூள், சுக்கு, தூதுவளை இலை இதெல்லாம் கண்டிப்பாக போடுங்க. திப்பிலி, வெத்தலை, துளசி, பனகற்கண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கடுக்காய் தோல் சேர்த்தா இப்போ வந்து சித்த மருத்துவத்தில் நல்ல எஃபெக்ட்டுங்காங்க. அதனால் நம்மளும் அதை சேர்த்துக்கிடுவோம். இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக கிடைக்கும். இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். அப்படியே போடக்கூடாது. இது வந்து கருப்பட்டி, பனங்கற்கண்டு வேணாலும் போட்டுக்கோங்க, கருப்பட்டினாலும் போட்டுக்கோங்க. இது வந்து அதிமதுர பொடி. அதிமதுரம் அப்படியே விற்கிது, அதையும் வாங்கி அரைச்சிக்கலாம். நம்ம இல்லை பொடியாகவும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறது. இது வந்து 1/4 துண்டு இஞ்சி, 1/4 துண்டு லெமன் வச்சுக்கோங்க. துண்டு எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் சேர்த்தா நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். 3 டம்ளர் தண்ணிக்கு தேவையான அளவு தான். ரொம்ப போட்டாலும் எஃபெக்ட் அதிகமாகிடும். அதனால் நீங்கள் அதிக அளவு சேர்க்க வேண்டாம், கரெக்டான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்ப்போம். துளசியை போட்டுக்கோங்க. இது எல்லாமே நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஓமவல்லி இலையை போட்டுக்கோங்க. ஓமவல்லி இலை உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா பிச்சு போடுங்க. வெத்தலை பார்த்தீங்கன்னா காம்போட நல்லா பிச்சு போடுங்க. நான் 3 டம்ளர் வச்சுருக்கிறதுனால 3 வெத்தலை போட்டிருக்கேன். இந்த கஷாயம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேயே தயார் செஞ்சு அடிக்கடி யூஸ் பண்ணுறது. ஒரு நல்ல எஃபெக்ட் கிடைக்கும் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு. அதனால தான் நான் இதை உங்களுக்கு சேர்க்க சொல்கிறேன். வேப்பிலை போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தூளை சேர்த்துக்கோங்க. சுக்கு வந்து தட்டி தான் யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் தட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். சுக்கை நல்லா தட்டிக்கோங்க. எந்த ஒரு இதையுமே நல்லா தட்டி யூஸ் பண்ணுங்கள். தட்டி யூஸ் பண்ணல நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். இப்போ சுக்கு தட்டியாச்சு. சுக்கு எடுத்து போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சியை தட்ட போகிறேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா நல்லா நெஞ்சு சளி இறக்கும். நாள்பட்ட சளி தொல்லைக்கெல்லாம் நல்ல தீர்வாகவும் இருக்கும். நார்மலாக டீலையும் கொஞ்சம் கொஞ்சம் இஞ்சி டீ போட்டு குடிங்க, நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரகத்தை தட்டுவோம். இது எல்லாமே நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் மிளகு ரெண்டையும் சேர்த்து தட்டுவோம். அதாவது நல்லா இப்படி 1-2 நம்ம தட்டி போடுறதுனால அது எஃபெக்ட் நல்லா அதிகமாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்படி தட்டி போடுறது. பாருங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரத்தை கொஞ்சம் தட்டி போட்டுக்கோங்க. சித்திரத்தை நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சு விட்டுங்க, அப்படின்னா தட்ட முடியும்.
பாருங்க. அடுத்து இந்த கடுக்காத்தோலை எப்படி ஒரே ஒரு இது மட்டும் போட்டுக்கோங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறேன்னா இதில் உள்ள தோலை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதை இப்படி தட்டுனீங்கன்னா இந்த தோல் வந்துடுது பார்த்தீங்களா. இந்த தோல் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது ஃபுல்லாக யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த தோலை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா திப்பிலி, இந்த தூதுவளை இலை இதையும் போட்டுக்கோங்க. திப்பிலி இதாக இருக்கு பாருங்க. இந்த திப்பிலியவும் நல்லா தட்டிக்கோங்க. இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்ல ஒரு எஃபெக்ட்டு. நான் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வீட்டில். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்துக்கு 3 நாள் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு எஃபெக்டாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது அதிமதுரை பொடி, இதையும் போட்டுக்கோங்க. அடுத்து கருப்பட்டி, பழங்கல்கண்டு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 1/4 துண்டு எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம். இது எல்லாத்தையும் இப்போ போட்டாச்சு. நம்ம எதையுமே போடாமல் இல்லை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சளிக்கு ஒரு நல்ல மருந்து. இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிக்கவும் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மிலேயே வச்சு நல்லா வற்ற வைக்கணும். 3 டம்ளர் தண்ணி 1.5 டம்ளர் தண்ணியாக வர்ற வரைக்கும் நீங்கள் வற்ற வச்சாதான் ஒவ்வொரு பொருளையும் உள்ள நல்ல எசன்ஸ் இறங்கி நல்ல நமக்கு ஒரு சளிக்கு தீர்வு கிடைக்கும். இது எப்படி நல்லா சிம்மிலேயே வச்சு 1.5 இது பார்த்தீங்கன்னா இப்படி கொதிச்சு வர்றது எப்படியும் ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். அந்த 20 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா இறக்குனீங்கன்னா தான் அதோட எஃபெக்ட் கிடைக்கும். அவசரப்பட்டு இறக்கக்கூடாது. இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு நல்ல எசன்ஸ் இறங்கி வத்தட்டும் தண்ணி. இப்போ பாருங்க, நம்ம வச்ச கசாயம் நல்லா எவ்வளோ தூரம் தண்ணி இருந்துச்சு. இப்போ நல்லா வத்திருச்சு. வத்தி 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 20 நிமிஷம் எடுத்துருக்கு. இந்த நிமிஷம் எடுத்து நீங்கள் சொன்ன மாதிரி இது வச்சா தான் நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த எசன்ஸ் இறங்காது, அதோட எஃபெக்ட் கிடைக்காது. அதனால நல்லா வத்த வைங்க. வத்த வைக்க நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு எஃபெக்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணதை தான் உங்களுக்கு போட்டிருக்கேன் இந்த வீடியோவா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.